ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு ஹோம்லி பிரின்சஸ் சேனல். இன்றைக்கி நம்ம கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். இப்போல்லாம் மழை, அப்புறம் குளிர் காற்று இது மாதிரிலாம் வர்றதுனால அடிக்கடி குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும் இல்லையா? ஸோ சளி பிடிச்சிருந்தா குழந்தைங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறதுனே நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். நிறைய சாப்பாடு இருக்குது. ஸோ அதில் ஒன்று பார்த்திங்கன்னா இந்த ரசம். இந்த ரசத்தில் ஒரு மேஜிக்கல் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு இந்த ரெசிபியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு என்ன பொருள்லாம் தேவை, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை ஆட் பண்ணியிருக்கேன். 1 ஸ்பூன் மிளகு, 3/4 டீஸ்பூன் ஜீரகம், சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் அந்த துவரம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது மேஜிக்கல் இன்க்ரீடியன்ட் சொன்னால பார்த்தீங்களா, அது இந்த இலை, மொசு இலைன்னு சொல்லுவாங்க. இது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நான் நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன். இது கூட ஒரு 5-6 பல் தோலோடு இருக்கிற பூண்டு சேர்த்துருக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா பழுத்த தக்காளி 1 ஆட் பண்ணிக்கிறேன். இதில் புளிலாம் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம் புளிப்புக்காக, ஏன்னா தக்காளி மட்டும் போதும். இதில் அப்புறம் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிறேன். எல்லாமே ஃபைனாக இருக்கணும் அவசியம், ரசம்ன்றதுனால கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலே போதும். ஸோ இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மிக்ஸி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா பாயில் பண்ணிடலாம். நம்ம எப்பயுமே ரசம் கொதிக்க விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். பட் ரசம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இறக்கிடுவோம். பட் இதை நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். பிகாஸ் நம்ம அதில் தழை ஆட் பண்ணிக்கிறதுனால அதோட பச்சை வாசனை போகணும். ஸோ அதனால் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் கொதி வரட்டும். அதுக்கப்புறம் இறக்கிட்டு அதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு ஒன்றும் இல்லை, எண்ணெய் ஊற்றி ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இதை நம்ம இதில் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு சாதத்தோடு பிசைஞ்சு கொடுத்தாலும் சரி, இல்லைனா இட்லி தோசையோட தொட்டு ஊட்டலாம், இல்லைனா நீங்கள் சூப் மாதிரி கூட குழந்தைங்களுக்கு ஊட்டி விடலாம். இது நீங்கள் எப்படி வேணாலும் கொடுக்கலாம். கண்டிப்பாக இதை கொஞ்சம் நல்லா சூடாகவே கொடுங்க. இந்த மாதிரி காரசாரமாக கொடுத்தா தான் குழந்தைங்களுக்கு சளி வெளியேறும். ஒன்றும் மோஷன் வழியாக வெளியேறிடும், இல்லைனா மூக்காலே கூட உங்களுக்கு வந்துடும். ஸோ ஒன்றும் பயப்பட வேண்டாம். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. கோல்டு இருந்தால் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. பட் நீங்கள் இந்த மாதிரி மழை சீசன் ஆகிடுச்சினாலே இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நான் என்னோடய குழந்தைக்கு இது தான் செஞ்சு கொடுத்தேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு அந்த ரெசிபியை ஷேர் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த ரெசிபியை பார்த்திங்கன்னா 1 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி இன்னொரு வேறு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.